இப்போ ஆக்சுவலாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ரோ லட்சங்களா எத்தனை 16,616 ஸ்பீட் ஹைட்டில் இருக்கோங்க. எவ்வளோ இங்கே கொஞ்சம் ஆக்சிஜன் லெவல் கம்மியாக தான் இருக்குது. இன்னும் போக போக ரொம்ப ஆக்சிஜன் லெவல் கம்மியாக இருக்குங்க. மூச்சு திணறல் ஏற்படும். நம்ம ப்ரோலாம் அங்கே நிற்கிறாருங்க. நம்மளாம் தான் குரூப்பாக ரைட் பண்ணிட்டுக்கிறோம். செமையாக காற்று அடிக்குதுங்க இந்த பிளேஸு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஸ்னோ தெரியுது. பயங்கரமாக இருக்குங்க இந்த பிளேஸு. ஆனால் ஒரே ஒரு செடி கொடி கூட இல்லைங்க அங்கே. நம்ம அப்படியே கிளம்ப வேண்டிதான். இங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பலாங்க. நம்ம வேறு மெமரி கார்டு 2 தாங்க வச்சுருக்கோம். ஒரு மெமரி கார்டு வேறு ஃபுல் ஆயிடுச்சுங்க. என்ன பண்ண போகிறோன்னு தெரில. இன்னும் எப்படி பார்த்தாலும் 3 நாள், நம்ம வந்து 3-4 நாள், இன்னும் 5-6 நாள் ஆகுங்க நம்ம ரிட்டன் மணாலி போகிறதுக்கு. என்ன பண்ண போகிறோன்னே தெரிலங்க. இங்கே பாருங்களேன் வியூ பாயிண்ட்டு. ஒரே ஒரு மெமரி கார்டு வச்சு ஓட்டிகிட்டுக்கிறோம். ஒரு ரிவர் கிராசிங்குங்க. இதெல்லாம் காலை வச்சிட்டோம்னா அவ்வளோதாங்க. ஐயோ ஏறிடுறா. நல்ல வேலை காலு கீழே வைக்கலைங்க. ஐயோ பெரிய ஆக்சிடெண்ட்டுங்க இது. அப்படியே லாரி கவுந்துருச்சுங்க. நான் தான் சொன்னேன்ல, லாரி வந்து சைடு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே லாரி கவுந்துருதுங்க. அங்கே பாருங்களேன். ஐயோப்பா கஷ்டங்க. இப்போ தான் நடந்திருக்கும் போல். லாரிக்காரெலாம் ரொம்ப பாவங்கண்ணா. அப்படியே கவுந்துருச்சுங்க லாரி. இப்போ வந்து எப்படி சொல்கிறது, ஒரு லாரி ஆப்போசிட் வந்துருக்குன்னா நம்ம இப்படி போகிறோம்னா இங்கே ஒரு லாரி போகுதுன்னு வைங்களேன். அந்த லாரி வந்து அந்த சைடு ஓரம் வாங்கும்போது அப்படியே வீல் கீழே இறங்கிடுதுங்க. ஐயோவா ரொம்ப கஷ்டங்க. பாரு ரோடு ஆஃப் ரோடுங்க. அதுவும் இல்லாமல் ரொம்ப மோசமான ரோடு. என்னாச்சோ பாவம். யாருக்கும் அடி இருக்காது, கண்டிப்பாக அடி விழுந்திருக்காது. ஆனால் எல்லாம் இப்போ வண்டி போச்சு. எவ்வளோ ப்ராப்ளம் பார்த்தீங்களா. இங்கே பாருங்களேன், புகையாக கிளப்பிட்டு போகிறீங்களே ஐயா. நான் உங்களுக்கு என்னையா துரோகம் பண்ணேன்? அடேங்கப்பா. இல்லையே கொஞ்சம் மெதுவாக போங்களே. ஐயோ நம்ம ஃபுல்லாக தூசாயிட்டுங்க ஆல்ரெடி. இப்போ அதுக்கு மேலே என்னையா இதுக்கு பாருங்களேன் ஆஃப் ரோட. என்ன சீன் இது? ரோடு மோசமாக்குதுங்க. இங்கே பாருங்க, வண்டி வேற வலி கூட்டுச்சுன்னா கீழே விழுந்துருவாங்க. ஃபுல்லாக மண்ணுங்க. தார் ரோடு வருமா? கீழே பாருங்களேன், ரிவர் ஃபுல்லாக அப்படியே ஐஸ் கட்டி ஆயிடுச்சுங்க. எப்படி உடஞ்சி விழுந்துருக்கு பாருங்களேன். அதேமாரி இப்போ ஒன்று காட்டுறேன் வாங்களேன். ஒரு லாரி எவ்வளோ ஆழத்தில் போய் விழுந்துருக்குன்னு காட்டுறேன் வாங்க. அங்கே பாருங்கள் லாரி. இங்கேருந்து தெரியல, அங்கே விழுந்துருக்குங்க. போக போக பார்த்தீங்கன்னா ரோடு இல்லைங்க, எல்லாம் ஆஃப் ரோடாக தான் போயிட்டுருக்குது. கொஞ்சம் பயமாக இருக்குது. ரொம்ப ஒரு மாதிரி ரோடு போயிட்டுருக்குதுங்க. லாரியெல்லாம் கவுந்து கிடக்குது ரிவரில். இங்கே பாருங்கள் எப்படி போயிட்டுருக்குதுன்னு. ஒரே ஒரு மரத்தை கூட நாங்கள் பார்க்கலைங்க இது வரைக்குமே. என்னன்னு தெரியல, ஒரு பில்லு கூட முளைக்கலைங்க இந்த இடத்துலலாம். அது என்னன்னு எனக்கே புரியலைங்க. ஒரே ஒரு பில்லு கூட முளைக்கலைங்க இந்த இடத்துல. பில்லு, ஒரு செடி கொடி மரம் எதுவுமே இல்லைங்க. இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா காரு, ஒரு லாரி மட்டும்தாங்க வர முடியும். ஏன்னா ரோடு வேலை போயிட்டுருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தெரியும், 2 சைடுமே கல்லுங்க. இங்கே பாருங்களேன், இதெல்லாம் உருண்டுட்டு வந்தால் என்னக்கா வருது? கதை கந்தலுங்க. அடேங்கப்பா. இங்கே பாருங்க, மோசமான ரோடுங்க. பயங்கரமான அட்வென்ச்சருங்க இதெல்லாம். இங்கே பாருங்க. அடே யா
ஆஹா, இதெல்லாம் பார்த்தா என்னென்னவோ பண்ணுதுங்க, தலையை சுற்றுதுங்க. இங்கே பாருங்களேன். என்னையா சொல்கிறதே சொல்கிற அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா அப்படி தான் இருக்குது ரோடும் சரி, இந்த மலையும் சரி, இந்த ரிவரும் சரி, இப்படியே தாங்க போயிட்டுருக்குறோம். ரிவரு, ஹில்ஸு, ஆஃப் ரோடு, அட்வென்ச்சரு, இப்படி தாங்க ரோடே போயிட்டுருக்குது. ரைடே இப்படி தாங்க போயிட்டுருக்குது. அப்படியேங்கப்பா, கண்ணு கேட்டின தூரம் இப்படியே தாங்க இருக்குது. இன்னும் எவ்வளோ தூரம் போகணுமோ ஒன்றும் புரியல. இருங்க, லெஃப்ட் சைடெல்லாம் ரிவரு, பா என்னையா ரோடு இது. டவுட்டு. அடேங்கப்பா, 183 கிலோமீட்டர் காட்டுதுங்க இன்னும். அல்லே எப்பங்க போய் சேர்றது? அடே இங்கே போடுறா. ஐயோ, இங்கே பாருங்களேன் ரோடு. ஐயோ, மோசமான ரோடுங்க இது. தலை சுத்துதே, இப்பயே முடியல, தலை சுத்துதே. ஐயோ, தலை சுற்றி கீழே விழுந்துருவோம் போல, முடியல. லாரிக்கார அண்ணா எப்படி ஹார்ன் அடிச்சுட்டு போறாரு பாருங்களேன். ஐயோ, தண்ணி மேலேருந்து குதிக்குதுங்க, நானே கவனிக்கல. இங்கே பாருங்க, லெஃப்ட் சைடு உளுந்தோம்னா எலும்பு கூட சிக்காதுங்க. ஐயோ, என்ன அட்வென்ச்சர் ரோடு இது. அம்மா, அடேங்கப்பா. ஐயோ, வேற மாதிரி மோசம். இப்படி ஒரு மோசமான ரோடை நான் லைஃப்லேயே பார்த்தது இல்லைங்க. இங்க பாருங்களேன் அட்வென்ச்சரை. அடே அப்பா, லெஃப்ட் சைடு பார்த்தோம்னா கீழே விழுந்து செத்துருவோங்க. அம்மா, என்னங்க ரோடு இது. இங்க பாருங்களேன், கரணம் தப்பிலான்னு மரணங்க. நம்ம லாரிக்கார அண்ணன் பார்த்தீங்கன்னா ரிங்டோன் போட்டு போயிட்டுக்கிறாருங்க ஹார்னில். பாருங்க, இப்போ ஹார்ன் எப்படி அடிப்பார் பாருங்க. பாருங்க, வேற மாதிரி இல்லை. அடே, இந்த ஹில்ஸை பாருங்களேன். இதை நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க சொல்லுங்கள்? டெசர்ட்னு சொல்லுவீங்களா, இல்லை கல்லுன்னு சொல்லுவீங்களா, மண்ணுன்னு சொல்லுவீங்களா? எப்படி இதை நம்ம ஏற்றுக்குங்க? அதெல்லாம் போக அப்படியே தாங்க இருக்குது. ஆனால் கடைசி வரைக்குமே ஒரு ரிவர் ஓரமே தாங்க ரோடு போகுது. மணாலிலேருந்து நம்ம இமாலயன் பைக் எடுத்துகிட்டு, ரெண்டல் பைக் எடுத்துகிட்டு இங்கே வர்றதுக்கே 2 நாள். இன்னும் 180 கிலோமீட்டர் இருக்குது லடாக்கு. 2 நாள் முடிய போகுது. நம்ம டிவிஎஸ் 50 சின்ராஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து தான் என்னங்க கதி. நான் தள்ளிட்டு வரணுங்க அந்த வண்டி. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் சமமாக இருக்கா, திடீர்னு மேடு வரும், அப்புறம் ஃபுல்லாக ஹில்ஸ் ஹைட்டாக போயிட்டே இருக்கும். கஷ்டங்க அதெல்லாம். எப்படியோ ஒரு வழியாக ஏதோ தப்பிச்சிட்டோங்க நம்ம. இங்கே பாருங்கள் ரோடு, ஹில்ஸ் எல்லாம் அப்படியே தூசு ரம்பிருச்சுங்க. நாங்களாம் அப்படியே ஃபுல்லாக டஸ்ட்டுங்க. அப்படியே ட்ரெஸ்ஸை ஒதுறினோம்னா அப்படியே பறக்குங்க தூசு, அவ்வளோ தூசுங்க எங்கள் மேலே. நாங்கள் குளிச்சும் 2 நாள் ஆகுது. ஏன்னா குளிக்க முடியாதுங்க எங்கேயுமே, ஏன்னா அவ்வளோ கூலிங்கு. குளித்தாலுமே ஒரு 5 நிமிஷத்தில் நாங்கள் திரும்பவும் அழுக்காயிருவோம். அப்படியே எவ்வளோ டஸ்ட்டு பாருங்கள் எங்கள் மேலாம். ஏன்னா அவ்வளோ டஸ்ட்டு. ஆஃப் ரோடு ஃபுல்லாக புகையாக பறக்குதுங்க. இங்கே பாருங்கள் ஆஃப் ரோடு. ஐயோ,
எப்போ மேம்பாலமே பிரிட்ஜு மோசமாகுதுங்க. மரக்கட்டியை வச்சு அடியில் மேனேஜ் பண்ணி விட்ருக்காங்க. எப்பா இங்கே பாருங்களேன். ஐயோ அப்படியேங்கப்பா ஓட்டங்க சென்ட்ரல் அங்கே பாருங்களேன். சீனி ஓட்டடா பிரிட்ஜு. மோசமான பிரிட்ஜுங்க அது. வீலே உள்ள புகுந்துருங்க. அவ்வளோ பெரிய ஓட்டம் இருக்குங்க. நல்ல வேலை நான் வலிச்சு எப்படியும் ஓட்டிட்டு வந்துட்டேன். இல்லை அவ்வளோதான் வீல் உள்ள மாட்டியிருக்கோம். மோசமாகுதுங்க பிரிட்ஜு. இங்கெல்லாம் டென்ட் போட்டிருக்குங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோடு ஒர்க் பண்ணுறவங்களோட டென்ட்டுங்க இதெல்லாம். இவங்களாம் வீட்டுக்கெலாம் போக முடியாதுங்க. இங்கே தாங்க இவங்களாம் வாழ்ந்தாகணும். ரொம்ப கஷ்டங்க. நான் சொன்னேன் இல்லைங்க படிப்படியாக ஹில்ஸ் மேலே ஏறிட்டு போகுதுன்ட்டு. அங்கே பாருங்கள் இப்போ எப்படியா இப்போ எல்லாம் இந்த மலையெல்லாம் ஏறி வந்துட்டோமா. இப்போ அடுத்த மலை ஏறணும். அடுத்த மலை ஏறினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு மலை ஏறும். அப்படியே படிப்படியாக தாங்க போகுது. கடைங்களாம் இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பார்க்கலாம் நம்ம ப்ரோஸ்லாம் அங்கே வெயிட் பண்ணுறாங்களா என்னன்னு தெரில. வசந்த் ப்ரோ ராம் ப்ரோலாம் என்னமோ விட்டுக்குன்னு போயிட்டாங்களா என்னவோ தெரிலங்க. இப்போ ஆக்சுவலாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பேங்கில் தாங்க இருக்கோம். வந்தோம், டீ குடித்தோம். நம்ம அண்ணன் ராம் அண்ணன், நம்ம ஃப்ரெண்டு, நம்ம வசந்த் ப்ரோ எல்லாம் இங்கே தாங்க இருக்கோம். அப்படியே இனிமேல் ஒன்றா ரைட் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதான். ஃபுல்லாக டெஸ்ட்டுங்க, பயங்கரமான டெஸ்ட்டு. அங்கே தட்டினா தெரியுது ப்ரோ. இங்கே மோசமான ரோடுங்க, ஆஃப் ரோடுங்க ஃபுல்லாக. சரி அப்படியே நம்ம டீயெல்லாம் குடிச்சாச்சு, அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க.